Mommiesvlog channel. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணிக்கோங்க. கூட இருக்க bell ஐகானையும் click பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போய்டலாம். Hi friends, இன்னைக்கு வீடியோல ஈஸியான சூப்பரான டிஃபரண்ட் ஸ்டைல்ல ஊறுகாய் ரெசிபி தான் பார்க்க போறோம். நம்ம டிஃபரண்டான மெத்தட்ல தான் பண்ண போறோம். எப்படின்னா ஃபயர்லெஸ் குக்கிங் அப்படின்ற மெத்தட்ல தான் பண்ண போறோம். ஸோ இதுக்கு வந்து நம்ம அடுப்பே யூஸ் பண்ண போறது கிடையாது. ஸோ எந்த தாளிப்பு எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சு அப்படியே நம்ம ஊறுகாவா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ இதுக்கு பாத்தீங்கன்னா மாங்காய் வந்து எடுத்துட்டு மாங்காவை கட் பண்ணி கொஞ்ச நேரம் வெயிலில் ட்ரை பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா ஃபேனுக்கு கீழே வச்சு ஒரு 1 hour வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ அதில் இருக்க ஈரப்பதம் மட்டும் போயிடணும். அப்போ தான் நம்ம வெளியில் ஒரு 2 days வச்சாலுமே நல்லாயிருக்கும். 2 daysல நம்ம மோஸ்ட்டாக நம்ம கொஞ்சமாக செஞ்சால் தான் காலி ஆயிரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. 1 week வரைக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா கிளிமூக்கு மாங்காய், புளிப்பான மாங்காவா ஒரு பெரிய மாங்காவாக எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நீட்டாக ஒரே சைஸில் கட் பண்ணிக்கோங்க. அடுத்து இஞ்சி பார்த்தீங்கன்னா தோல் சீவி இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டு வச்சுக்கோங்க பீசஸ்ஸு. பூண்டு தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை பொடி பொடியாக நறுக்குனது, பச்சை மிளகா, இது 5 தான் எடுத்துருக்குறோம். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறமா ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் இல்லை அப்படின்னா ஒரு கிளாஸ் பாட்டில், அதாவது கண்ணாடி ஜாரு இல்லைனா செராமிக் ஜார், அந்த மாதிரி ஏதோ ஒரு இதில் வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ நாங்கள் வந்து ஒரு பிளாஸ்டிக் ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக் டப்பா தான் எடுத்துருக்கோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாங்காய் மட்டும் மறக்காமல் கொஞ்சம் நேரம் காய வச்சு எடுத்துக்கோங்க. அந்த ஈரப்பதம் போயிடணும், அப்போ தான் ஊறுகாய் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை. ஸோ இது எல்லாமே நீங்கள் சேர்த்தா தான் அந்த ஊறுகாய் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த 5 சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்தீங்கன்னா சால்ட் உப்பு தான் எடுத்திருக்கேன். ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் நீங்கள் தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள் தான் ஆட் பண்ண போகிறோம். தனி மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணணும். 4லேருந்து 5 ஸ்பூன் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். உப்பு மிளகாய்த்தூள் எல்லாமே நம்ம எடுத்துருக்க அளவுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஈவனாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஸோ அப்போ தான் ஊறுகாய் சூப்பராக நல்லா காரமாக புளிப்பாக செமையாக இருக்கும். இது தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்குலாம் சூப்பரான காம்பினேஷன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஃபைனலாக எண்ணெய் ஆட் பண்ண போகிறோம். இது செக்கு நல்லெண்ணெய். நம்ம எவ்வளோ மாங்காய் எடுத்துருக்கோமோ அதுக்கேற்ற அளவு நாங்கள் ஒரு பெரிய ஸ்பூன், ஃபுல் ஸ்பூனுக்கு எண்ணெய் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸோ எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் நல்லா ஊறணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான மாங்காய் ஊறுகாய் ரெடி. குயிக்காக ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வேணும்னா தாளித்து ஊற்றிக்கலாம், இல்லை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். 5 hours ஊறினதில் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் இந்த ஃபயர்லெஸ் குக்கிங் ஊறுகாய் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.